அனைவருக்கும் வணக்கம். கோடை காலம் ஆரம்பிச்ச உடனேயே இந்திய சீன எல்லையில அனல் பறக்க ஆரம்பிச்சிச்சு நண்பர்களே. இந்தியாவுக்கு எதிராக மீண்டும் தன்னுடைய சூழ்ச்சி வலையை பின்ன துவங்கி இருக்குது சீனா. நேற்றைய தினம் லடாக் பிராந்தியத்தில் இந்திய சீன எல்லை கோட்டை ஒட்டிய பகுதியில் சீனாவுடைய விமானங்கள் இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் பறந்தன. அதுவும் கிட்டத்தட்ட 22 விமானங்களை சீனா அனுப்பி வைத்திருந்தது. திடீர்னு சீனா இப்படி இந்திய எல்லைக்கு விமானங்களை அனுப்பியதன் பின்னணி என்ன, இதன் காரணம் என்ன, இந்தியாவை மீண்டும் சீனா அச்சுறுத்த துவங்கி இருக்குதா, இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போறோம் நண்பர்களே. வாங்க. சரியாக ஒரு வருடத்துக்கு முன்பு இந்திய சீன எல்லையில பிரச்சனை ஆரம்பிச்சு பயங்கர பெருசாகி பேச்சுவார்த்தை துவங்கியது. இந்திய சீன எல்லை பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு பேச்சுவார்த்தை துவங்கி ஒரு வருடம் ஆன பிறகும் கூட இந்திய சீன எல்லை பிரச்சனை முடிவுக்கு வந்த பாட்ட காணோம் அப்படின்னு சொல்லணும். பேங்காங்சோ ஏரி பகுதியிலிருந்து சீனாவை ஒரு வழியாக இந்தியா பின்வாங்க வைத்தது. ஆனால் பிற பகுதிகளில் சீனா பின்வாங்காமல் இன்னும் அங்கேயே தான் உட்கார்ந்து இருக்குது அப்படிங்கிற பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. வழக்கம் போல சீன படைகள் திபேத்துக்கு பயிற்சிக்காக வந்திருக்கிறாங்க. அங்க இருந்துகிட்டு அவ்வப்போது எல்லை பிராந்தியத்தில் ஏதாவது ஒரு ஸ்டண்ட்டை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் பத்தாது அப்படின்னு இந்த சமயம் பார்த்து பாகிஸ்தான் படைகளையும் திபேத்துக்கு வர சொல்லி அங்க கூட்டு பயிற்சியை வேற நடத்தி வருது சீனா. அதனால இந்தியாவின் முப்படைகளும் பயங்கர உஷார் நிலையில வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பத்தாது அப்படின்னு நேற்றைய தினம் இந்திய சீன எல்லையில லடாக் பிராந்தியத்தில் நமது எல்லை கோட்டுக்கு மிக அருகாமை வரைக்கும் சீனா தன்னுடைய போர் விமானங்களை அனுப்பி வைத்தது. 1-2 இல்ல நண்பர்களே, 22 போர் விமானங்கள் நமது எல்லை கோடு வரைக்கும் வந்துட்டு போயிருக்குது. இது இந்தியாவை தொடர்ந்து அச்சுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற சீனாவுடைய ஒரு விஷமத்தனமான எண்ணத்தை காட்டுது அப்படிங்கறதா உண்மை. இந்திய சீன எல்லையில சீனா வைத்திருக்கிற 3 விமானப்படை தளங்களான ஹோத்தான், கர்குன்சா, கஷ்கார் அப்படிங்கிற 3 விமானப்படை தளங்கள்ல இருந்தா இந்த விமானங்கள் பறந்து வந்து இந்திய சீன எல்லை கோட்டுக்கு வந்துட்டு போயிருக்குது அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்குது. அதுல பார்த்தோம் அப்படின்னா சீனாவுடைய முன்னணி போர் விமானமான J-11 மற்றும் J-16 ஆகிய 2 வகை விமானங்களும் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டது. J-11 அப்படிங்கிறது ரஷ்யாவுடைய Su-27 வகை விமானங்களை ஒட்டி உருவாக்கப்பட்டிருக்கிற மாடல். அதற்கு அடுத்தபடியாக J-16 பயன்படுத்திச்சு. பாகிஸ்தானுக்கு சமீபத்தில் J-16 ரக விமானங்களை சீனா விற்றதும் நமக்கு நினைவிருக்கலாம். இந்தியாவுடைய லடாக் பிராந்தியத்தை ஒட்டி இருக்கிற எல்லை பகுதியில் சீன பகுதிக்குள்ளதான் சீனா தன்னுடைய விமானப்படைகளை அமைத்து வைச்சிருக்குது. இந்த ஹோத்தான், கார்குன்சா, காஷ்கார் அப்படிங்கிற இந்த 3 விமானப்படை தளங்களையுமே இப்பொழுது சீனா பெரிய அளவில் அப்கிரேட் பண்ணி இருக்குது அப்படிங்கிற செய்திகளும் வெளிவந்திருக்குது. சென்ற வருடம் இந்திய சீன எல்லை பிரச்சனை துவங்கிய பிறகு வேகமாக சீனா தன்னுடைய கட்டமைப்புகளை பலப்படுத்திக்கிட்டே வந்திருக்குது. தன்னுடைய படை எண்ணிக்கைகளையும் அதிகரிச்சுக்கிட்டே வந்திருக்குது. இந்த 3 விமானப்படை தளங்களையும் பார்த்தோம் அப்படின்னா அதுல பெரிய அளவுல கான்கிரீட்டாலான ஸ்ட்ரக்சர்ஸை உருவாக்கி கான்கிரீட் கேராஜ் மாதிரி உருவாக்கி அதுக்குள்ள விமானங்களை நிறுத்தி வச்சுக்குது சீனா. இதனால விண்ணில இருந்து நம்ம சேட்டலைட் பிக்சர் எடுத்தாலோ அல்லது நம்முடைய ட்ரோன்கள் மூலமாக நம்ம போட்டோ எடுத்தாலோ விமானப்படையில எத்தனை விமானங்களை சீனா நிறுத்தி வச்சிருக்குது அப்படிங்கிறத நம்மளால துல்லியமாக கணிக்க முடிவதில்லை. ஏன்னா அதெல்லாம் வந்து அந்த கான்கிரீட் கூரை போட்ட அந்த கேராஜுக்குள்ள கொண்டுட்டு போய் சீனா நிறுத்தி வச்சிருக்குது. அதுல இருந்து தான் இப்பொழுது 22 விமானங்களை வெளியில் அனுப்பி இந்திய எல்லை கோடு வரைக்கும் பறக்க விட்டிருக்குது. கோடை காலம் துவங்கிய பிறகு சீனா தன்னுடைய படைகளை அதிகரித்ததை பார்த்த இந்தியா மீண்டும் தன்னுடைய படைகளை அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குது. லடாக் பிராந்தியத்தில் இந்தியா மேலும் ஆயிரக்கணக்கான துருப்புக்களை கொண்டு போய் அங்க நிறுத்தினதோட இல்லாம அதிநவீன ரஃபேல் விமானங்கள் உள்ளிட்ட பல போர் விமானங்களையும் இந்தியா அந்த பகுதி கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கடந்த பல மாதங்களாகவே இந்தியா வந்து நம்முடைய எல்லை கோடு வரைக்கும் ரெகுலராகவே விமானத்தில் சென்று ரோந்து பணியில் ஈடுபடுவது வழக்கமாக வச்சிருந்தாங்க. ஆனால் சீனர்கள் பெரிய அளவில் தங்களுடைய விமானங்களை அங்க நிறுத்தவில்லை, ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்படவில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸாக இருந்தது. இப்பொழுது சீனா தன்னுடைய விமானப்படை விமானங்களையும் எல்லையில ரோந்து பணியில அமர்த்த போகுது அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்குது. இந்திய சீன எல்லையில சீனாவுக்கு பல விமானப்படை தளங்கள் இருக்குது. ஹோட்டான், கார்குன்சா, காஷ்கார் மட்டும் இல்லாம ஹாப்பிங், கோகாங் ஜாங்,
லின்ஜி மற்றும் பன்காட் அப்படின்னு பல விமானப்படை தளங்கள் இருக்குது. இதுல லின்ஜி ஜின்ஜியாங்லையும் பன்காட் திபெத் பிராந்தியத்தில் இருக்கிற விமானப்படை தளங்களாகும். இந்திய சீன எல்லை பிரச்சனை துவங்கினதுல இருந்தே இந்தியா Su-30 மற்றும் MiG-29 விமானங்களை பணியில அமர்த்தி இருந்தது. இப்பொழுது அங்க ரஃபேல் விமானங்களை கொண்டு போய் சேர்த்தி இருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, இந்திய சீன எல்லை பிரச்சனையை மீண்டும் கிளற துவங்கி இருக்குது சீனா அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. நேற்றைய தினம் வந்த விமானங்கள் பயிற்சி விமானங்கள் தான். நாங்க நடத்துகிற ராணுவ பயிற்சியின் ஒரு அங்கமாகத்தான் எல்லைக்கோடு வரைக்கும் சீன விமானப்படை விமானங்கள் வந்தது அப்படின்னு சீனா இதற்கு விளக்கம் சொல்லியிருந்தாலுமே கூட இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேணும், இந்தியாவை எப்பயுமே நாம பயங்காட்டியே வச்சிருக்கணும் அப்படின்னு சீனா நினைப்பதையே இது காட்டுது அப்படிங்கறதுதான் இந்திய ராணுவத்தினர் சொல்கிற விஷயமாக இருக்குது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோட சந்திக்கிறேன் guys. Bye bye. நண்பர்களே, நாம டாப் கிரைம் தமிழ் அப்படிங்கிற ஒரு புதிய சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்க நம்முடைய நண்பர்கள் பலரும் இதை கேட்டுக்கொண்டதுக்காக தான் அந்த சேனலை தனியா ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுல கிரைம் இன்வெஸ்டிகேஷன் இந்தியாவில் மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் நடந்திருக்கிற பயங்கரமான கிரிமினல் கொலைகள் அதை பற்றிய துப்பறியும் வீடியோ தான் அது. இந்த மாதிரியான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் வீடியோஸ் பார்க்கறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் இருந்தது, அப்படி இருந்தால் நீங்க உடனடியாக டாப் கிரைம் தமிழ் அப்படிங்கிற நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்க போய் நம்ம வீடியோக்களை பாருங்க. இதுவரைக்கும் நாம அங்க போட்டிருக்கிற வீடியோக்களுக்கு அமோகமான வரவேற்பு கிடைச்சிருக்குது. நிறைய பேர் சார் கண்டென்ட் ரொம்ப டிஃபரெண்டா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க. கண்டிப்பாக அதை பாருங்க நண்பர்களே. இப்ப வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம்.